வெல்கம் டு பிரியாஸ் குக்கிங் சேனல். இன்றைக்கி நம்ம பிண்டி ஆலு சப்ஜி தாபா ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு ரெண்டும் சேர்த்து 1 கப், 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 தக்காளி மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக புளி ஊற வச்சுக்கோங்க. அடுத்து பொடி பண்ணுறதுக்கு மிளகா, தனியா, மிளகு, ஜீரகம், கொஞ்சம் கரம் மசாலா பவுடர், உப்பு, மஞ்சத்தூள், காரத்தூள், தனியாத்தூள். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் 2 கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. நறுக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை போட்டுக்கோங்க. வெண்டைக்காயை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. செவன்ட்டி 75% வெண்டைக்காய் எண்ணெயிலே வேகிற மாதிரி பார்த்துக்கோங்க. வெண்டைக்காய் இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இதை எடுத்து நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் கடுகு போட்டு வெடிக்க விடுங்க. கடுகு வெடித்ததும் வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இப்போது காரப்பொடி, தனியா பொடி, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுருந்த தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை கொஞ்சம் சுருளை வதக்கிக்கோங்க. இப்போது கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை விட்டுக்கலாம். சவுத் இந்தியன் டச்சுக்காக நான் இந்த புளி தண்ணி விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான உப்பு போட்டுக்கலாம். புளி கொதித்து வந்துடுச்சு. இப்போது வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயை போட்டுக்கலாம். கூடவே உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு தேவையான தண்ணியை விட்டுக்கலாம். நீங்கள் வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணி கூட உருளைக்கிழங்கை போட்டுக்கலாம்.
குக்கரில் பண்ணினீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் டைரெக்டாக ஒரே ஒரு விசில் விட்டு கூட இறக்கிக்கலாம். நான் இப்போ இதை டைரெக்டாக வேக வைக்க போகிறேன். அதனால் மூடி போட்டு 5 நிமிஷம் கொதிக்க வைக்க போகிறேன். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் வற்றிடுத்து, உருளைக்கிழங்கும் வெந்துடுத்து. இப்போது நம்ம வறுத்து பொடி பண்ணின செஷ்வான் பொடியை போட போகிறோம். கூடவே 1/2 ஸ்பூன் கரம் மசாலாவும் போட போகிறோம். இப்போது 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 2 நிமிஷம் சிம்மில் வச்சிங்கன்னா சப்ஜி ரெடி ஆகிடும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். வெண்டைக்காய் சாப்பிடாத பசங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. இப்போது இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு உங்களை வேறு ஒரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். வணக்கம்.